மொபைல் வந்து நமக்கு ஆன் ஆகல. ஆன் ஆகல அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இந்த பவர் செக்ஷன்ஸ்லாம் ஓகே. நமக்கு வந்து சிபியூக்கு தேவையான பவர் எல்லாமே வந்து ப்ராப்பரா இருக்கு. பட் இஎம்எம்சி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல. சாஃப்ட்வேரும் பண்ணி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கன்ஃப்யூஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கலாம். அண்ட் ஒரு சிலருக்கு இந்த இஎம்சி ஒர்க்லாம் நான் பண்றத பார்த்துருக்கேங்க. பட் என்னால வந்து பண்ண முடியல. என்கிட்ட வந்து பாக்ஸும் இல்ல அப்படின்னு நினைச்சீங்கனாலும், நீங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நீங்க கத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாரி இருக்கும். நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸோ நீங்க வந்துட்டு இந்த மாரி பேசிக்ஸ் லெவல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாரிலாம் கத்துக்கணும்னு எனக்கு ஆர்வம் இருக்கு. பட் ஆனா வந்து அது எப்படி நம்ம வந்து பண்றது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய வீடியோஸ் சிஎம்சி ஆஃபர்ஸ் வந்து புரோகிராமிங் குடுத்துருக்கேன். ஸோ அத பாருங்க. உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ அதுல உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, கொஞ்சம் புரியுது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, நம்ம இன்ஸ்டியூட்ல நீங்க வந்து டைரக்ட்டா வந்து படிக்கலாம். ஸோ அதுக்கான கோர்ஸ் டீடைல்ஸ்க்கு இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பேட்ச் டிசம்பர் 25க்கு புக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் மறக்காம புக் பண்ணிக்கலாம்.